நம்ம யோசேப்பை தூக்கி சகோதரர்கள்லாம் குழிக்குள்ளே தூக்கி போட்டாங்க, அப்படி தானே? தெரியும் இல்லையா? தூக்கி போட்டு கடைசியில் விற்று போட்டாங்க. ஒரு வேலைக்காரனை, ஒரு அடிமையாக, வேலைக்காரன் கூட ஒரு அடிமையாக விற்று போட்டாங்க. எப்படி இருந்திருக்கும் யோசேப்போட மனசு? எப்படி இருந்திருக்கும்? நான் எங்கள் அப்பாவுக்கு செல்ல பிள்ளை இல்லையா? எங்கள் அப்பா எனக்கு என்ன வஸ்திரம் கொடுத்தாரு, பலவர்னு அங்கேயே கொடுத்தாரு. அப்படியே ராஜா மாதிரி போட்டுட்டு நடந்து வந்தேன். ஆனால் இன்னைக்கு அந்த வஸ்திரம் என்கிட்ட இல்லை இல்லையா? எப்படி இருந்திருக்கும்? ஆனால் அந்த நேரம் யோசேப்பு மனசில் என்ன பாடியிருப்பார் சொல்லுங்க? என்ன சொல்லியிருப்பாரு? என் சொத்து நீங்கப்பா, என் தேவை நீங்கப்பா, என் சொந்தம் நீங்கப்பா. ஆமேன். அப்படி தானே? அப்படி தானே? அவர் முறுமுறுக்கல இல்லையா? யோசிப்பு முறுமுறுக்கல இல்லையா? அவர் எதை குறிச்சும் கவலைப்படல. நான் பார்த்த அந்த பலவர் நங்கி ஒரு நாள் என்னை விட்டு போயிருச்சு, கரைந்து போயிருச்சு. ஆனாலும் நீங்க போகல இல்லையா? நீங்க கூட இருந்தீங்க. நீங்க சிறைச்சாலையில அந்த போத்திபார் வீட்டுல எல்லா சூழ்நிலையிலும் ஆண்டவர் கூட இருந்தார் இல்லையா? அதான் தேவ பிள்ளையோட விசுவாசம். என் சொந்தம் நீங்கப்பா, என் சொத்து நீங்கப்பா. எனக்கு உண்மை விட்டா நிரந்தரமா நான் நம்பிக்கொள்வதற்கு, நான் சார்ந்து கொள்வதற்கு, பிடித்து கொள்வதற்கு வேற யாரும் இல்லைன்னு சொன்ன அந்த யோசேப்பை எகிப்திற்கே அதிகாரியாக மாற்றினார் தேவன். அதான் முறுமுறுத்து ஆசீர்வாதங்களை இழந்து போகல, அவரை புகழ்ந்து பாடி அவரை பற்றி கொள்கிறவர்களுக்கு அப்பா நீங்க தான் அப்பான்னு சொல்லி ஒருக்க கைகளை தட்டி சந்தோஷமா பாடுவோமா? என் ஆசை நீங்க தான்ப்பா, என் விருப்பம் நீங்க தான்ப்பா, என் தேவை யாரு? என் தேவை என்னது? நீங்க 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 சந்தோஷமா கைகளை தட்டி. என் ஆசை நீங்கப்பா, என் தேவை நீங்கப்பா, என் சொந்தம் நீங்கப்பா, என் சொத்து நீங்கப்பா, என் ஆசை நீங்கப்பா, என் தேவை நீங்கப்பா, என் சொந்தம் நீங்கப்பா, என் சொத்து நீங்கப்பா. எனக்கு உண்மை விட்டா யாரும் இல்லப்பா, உங்க அன்பை விட்டா எதுவோ இல்லப்பா. எனக்கு உண்மை விட்டா யாரும் இல்லப்பா, உங்க அன்பை விட்டா எதுவோ இல்லப்பா. என் ஆசை நீங்கப்பா, என் தேவை நீங்கப்பா, என் சொந்தம் நீங்கப்பா, என் சொத்து நீங்கப்பா. என் ஆசை நீங்கப்பா, என் தேவை நீங்கப்பா, என் சொந்தம் நீங்கப்பா.